அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ ஒரு பீஃப் வச்சு ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறேன். பீஃப் ரோஸ்ட்டு கேரளா ஸ்டைலில் தேங்காய் கொத்தெல்லாம் போட்டு சின்ன வெங்காயம் வச்சு தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணிக்கிடலாம். பீஃபை வந்து ஒரு மீடியம் பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். நல்ல ஃப்ரெஷ்ஷு பீஃப் தான் இது. பாருங்கள், இந்த மாதிரி பீஸ் கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஒரு குக்கர் எடுத்துருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு முதல்ல பீஃபை போட்டுடலாம். 1 கிலோ பீஃப் இது. கூட 2 டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். நல்லா அரைச்ச பேஸ்ட்டு. 2 டீஸ்பூனு மல்லிப்பொடி போட்டிருக்கேன். 2 டீஸ்பூனு மிளகா பொடி போட்டிருக்கேன். 1 டீஸ்பூனு மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். 1 டீஸ்பூனு பெப்பர் பொடி போட்டிருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூனு கரம் மசாலா போட்டிருக்கேன். எல்லாம் போட்டாச்சு. தேவைக்கு கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கேன். அரை உப்பு தான் போட்டிருக்கேன். 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் ஊற்றிருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் இருக்குதோ அதை ஊற்றிக்கிடுங்க. நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி நல்லா அதுலேயே தண்ணி இறங்கி வரும். அதனால் தண்ணி ஒன்றும் ஊற்ற வேண்டாம். மூடி வெயிட் போட்டு 5 விசில் விடணும். 5 விசில் விட்டிங்கன்னா ஒரு 75% நமக்கு வெந்து கிடைக்கும். பாக்கி 25 நம்ம வந்து ரோஸ்ட்டு பண்ணும்போது அது வேகணும். பாருங்கள், 5 விசில் வந்துடுது. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி நிற்கிது பாருங்கள். நம்ம தண்ணியை ஊற்றலை, அதனால் பீஃப்லேருந்து இறங்கி வந்த தண்ணி கொஞ்சம் நிற்கிது. இனி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதில் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அதில் ஒரு பெரிய சைஸு இஞ்சி எடுத்து நீளத்தில் அரிஞ்சு போட்டால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அரிஞ்சு போட்டிருக்கேன். அதே மாதிரி முழு பூண்டு எடுத்து அதையும் நீளத்தில் அரிஞ்சு போட்டிருக்கேன். இது நல்ல கொஞ்சம் மணம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் உருவி போட்டுக்கிடுங்க. போட்டு நல்ல ஒரு மணம் வரும். இது அந்த ரோஸ்ட்டுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். 2 கப்பு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீ இது பாதி சின்ன வெங்காயம் பாதி பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் வச்சு செய்யும்போது தான் நல்ல டேஸ்ட்டு. இது நல்லா வதங்கணும். தேவைக்கு உப்பும் போட்டுக்கிடுங்க. 1 டீஸ்பூனு உப்பும் போட்டிருக்கேன். இது என்ன சொல்ல, எவ்வளோ உங்களால் வதக்க முடியுமோ அவ்வளோ தூரம் வதங்கி நல்ல கூழு போல் ஆகணும். இதில் தக்காளி கிடையாது ரோஸ்ட் ஆனதுனால. பாருங்கள், இப்படி வதங்கி கடைசியில் ஊற்றின எண்ணெய் மட்டும் மேலே வரணும். இந்த மாதிரி வரணும், தெரியுதா? அப்போ ஒரு 1/4 மூடி தேங்காயை நீளமாக அரிஞ்சு வச்சுருந்தேன். முழுசாட்டு நல்ல சில்லாக அரிஞ்சு வச்சுருந்தேன். அதையும் போட்டுருவோம். மெயினாக வந்து கேரளா டிஷ்ஷில் தேங்காய் கண்டிப்பாக இருக்கும். ஒரு 4-5 வத்தல் மிளகாயும் பிச்சு போட்டிருக்கேன். நல்ல ஸ்பைஸியாக தான் இருக்கும் அந்த பீஃப் ரோஸ்ட்டு. பாருங்கள், இந்த ஊற்றின எண்ணெய் எல்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் வேக வச்சு வச்சுருந்தோம்ல குக்கரில் பீஃபு, அதை போட்டுரும். அதை போட்டு திறந்து போட்டு நல்லா கிண்டி ஃபுல்லாக அந்த தண்ணி வற்றுது வரைக்கும் வதக்கணும். தண்ணி வற்றினதுக்கப்புறம் தான் நம்ம ரோஸ்ட் பண்ணணும். அந்த ஆயில் வெளியே வரும் இல்லையா, அந்த ஆயிலை வச்சு தான் நம்ம இதை ரோஸ்ட் பண்ணணும். பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக வற்றியாச்சு. இனி கிண்டி ஃபுல்லாக அந்த மசாலா ஃபுல்லாக ஆயிலும் மசாலாவும் ஃபுல்லாக அந்த பீஃபில் பிடிக்கணும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். ஒரு 1.5 டீஸ்பூனு பெப்பர் பொடி போட்டிருக்கேன். கடைசியாட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். ஒரு 1/2 டீஸ்பூனு நம்ம கரம் மசாலா இருக்குல்ல, முடிஞ்சால் அதுவும் போட்டுக்கிடுங்க. லேசாக போட்டிங்கன்னா ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும். ரொம்ப போட வேண்டாம். நான் பாருங்கள், ஒரு 1/4 டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன் கரம் மசாலா. நல்லா போட்டு இந்த ஆயில் வந்து வெளியே வர அதில் போட்டு நல்லா கிண்டி நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இதுதான் பீஃப் ரோஸ்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு பேர் தான் பீஃப் ரோஸ்ட்டு. பீஃப் ரோஸ்ட் பண்ணுதுன்னு சொல்லுது. அது மட்டன்லேயும் இப்படி பண்ணலாம், நல்லா இருக்கும். சிக்கன்லேயும் பண்ணலாம். இது பீஃபில் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்சிட்டுது, ஆயில் எல்லாம் வெளியே வந்துட்டு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இறக்கிடலாம். இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் செய்து பாருங்க. நல்ல ஒரு ரெசிபி இது. ஆப்பத்துக்கு, சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு, ஒயிட் ரைஸுக்கு, ரசத்தோடு சாப்பிட்றதுக்கு அமக்கலமாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் செய்து பாருங்கள். இனி ஒரு நல்ல ரெசிபியில் வருவேன். இதுவரை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் தேங்க்ஸ். மேற்கொண்டு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆட்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி டேஸ்டியான ரெசிபீஸ்க்கு ஆலிமா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸ்க்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.